இதுல வந்து பஞ்சரத்ன கீர்த்தனை நேத்து தியாகராஜ உற்சவம் வச்சுட்டோம் நாங்க எங்களோட கம்யூனிட்டியில. பாட தெரிஞ்சவன் இருந்திருப்பா நிறைய பேரு. இல்ல நிறைய பேர் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நான் வேணா இது அனுப்புறேன், நான் வீடியோ அனுப்புறேன். சூப்பரா அப்படியே அப்படியே அவரு இது பண்ணும்போதுதான் எனக்கு வந்து தெரிஞ்சுது என்ன ஒரு பிரேமாதியோட தியாகராஜர் வந்து எழுதியிருக்காரு கிருத்திகள்லாம். ரொம்ப ரசிச்சு பாடியிருக்காங்க. ஆமா ஆமா ஆமா. கடைசி இது வந்து எந்தரோ மகானுபாவுல வந்து அதுக்கு வந்து ஒரு மாதிரி இதுவா அந்த மிருதங்க மாஸ்டர் வந்து டான்ஸ் ஆடின்னு வர மாதிரி போட்டிருந்தாரு. நான் சொன்னேன், ராமர் வந்து டான்ஸ் எல்லாம் ஆட மாட்டாரு, கிருஷ்ணர்னா வெளுத்து வாங்கிடுவாரு டான்ஸ்ல. ராமர் வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், கிருஷ்ணர் வந்து நல்ல அதெல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடிய இது வந்து அவர் தான். இஸ் என்ஜாயர் அப்படின்றதுக்கு ட்ரூவா அவர் தான் வந்து பண்றாரு. டான்ஸ் ஆடுறது என்ன, அப்புறம் வந்து இந்த குறும்பத்தனம் பண்றது எல்லாமே வந்து கிருஷ்ணர்கிட்ட. ராமர் வந்து அடங்கின பிள்ளையாட்டம் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து வாசிச்சது வந்து ஒரு நியர்லி 10 minutes வாசிச்சாரு அவரு, மிருதங்கம் மாத்திரமே. ரசியா அப்படியே அது அப்படியே மைசிலுக்கு வச்சது. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு வந்து உபதேசாமிர்த சிந்துல இதுல நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உபதேசாமிர்த சிந்து அதுல வந்து 7வது ஸ்லோகம் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது வந்து வித்யா அவித்யா அதெல்லாம் வந்து பார்த்தோம். எப்படி நம்ம வந்து இந்த உபதேசாமிர்த சிந்துனா நம்ம வந்து என்ன இதுல இருந்து கொண்டு போறோம் அப்படின்னா, வைதி பக்தியில இருந்து எப்படி வந்து இந்த இந்த சாதன பக்தியை வந்து கொண்டு போறதா. 7வது சாப்டர் வரைக்கும் நம்ம 7வது ஸ்லோகம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதன பக்தியில இருந்து கொண்டு போறோம். சாதன பக்தி இதுல வந்து என்ன அப்படின்னா, சாதன பக்தி வந்து ஜஸ்ட் அப்படியே ஒரு லைட்டா வந்து எடுக்கக்கூடாது. என்ன சிரவணம் பண்ணணும், கீர்த்தனம் பண்ணணும், அப்புறம் வந்து ஸ்மரணம் பண்ண, அவ்வளவுதானே. நான் தினம் வந்து தினம் வந்து பாகவதம் கேட்கிறேன், தினம் வந்து சுவாமிக்கு வந்து எல்லாமே வந்து பண்றேன். ஸ்மரணத்துக்கு வந்து நான் வந்து 16 ரவுண்ட் வந்து சாண்டிங் வந்து பண்றேன். இதோட வேற என்ன அப்படின்றது வந்து நம்ம நினைச்சிடணும். சோ இது இந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது மூணுத்துலயும் வந்து எக்ஸல் ஆனாதான் அடுத்த பக்திக்கே நம்ம வந்து போக முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் இந்த 7வது சாப்டர் வரைக்கும் 7வது வேர்ஸ் வரைக்கும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி அந்த வைதி பக்தியில இருந்து இந்த சாதன பக்தியில சாண்டிங் தான் இந்த 7வது வேர்ஸ் வந்து சொல்றாங்க. சாண்டிங் வந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து தியாகராஜ கீர்த்தனையில வரும், எந்த ருச்சிரா ஏமி ருச்சிரான் அப்படின்ட்டு ராமா ஒண்ணு. ஸோ அந்த பாட்டோட எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த இதுல வந்து 7வது உபதேசாமிர்தத்துல வந்து கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஒரு அக்ஷரமும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. ராமதாசர் கீர்த்தனையில ఎంతో రుచిరా ருச்சிரா இது இல்ல, ఎంతో రుచిరా ஏமி ருச்சிரான்னு. ஏமி ருச்சிரா நீ ஓ ராமா ஸ்ரீராம நீ நாமம் ఎంతో ருச்சிரா, ராமதாசர் கீர்த்தனை நினைக்கிறேன். அப்படியா? நான் எல்லாமே நான் அந்த வந்து சினிமால இருக்காது, ராமதாசர் படத்துல இருக்காது, ராமதாஸ் பாடுற மாதிரி, அதனாலதான் சொல்றேன். ஓ, நான் வந்து இவருதான் நான் இந்த ராமரை வந்து ருசிச்சு ரசிச்சு பாடுறது வந்து தியாகராஜர் தான் அப்படின்னு அந்த தாட்ல தான் நான் இருக்கேன். இன்னொன்னு வந்து துளசிதாசர், அவர் வந்து பாடுறது வந்து இதுலதான் வந்து பாடுவாரு. அப்புறம் வந்து இன்னும் அந்த கன்னடத்துல வந்து பாடக்கூடியவர் வந்து புரந்தரதாசர். அவர் வந்து கன்னடத்துல. இது வந்து எந்தி ருச்சிரா எமி ருச்சிரா வந்து இவர் தான் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கேன் நான். நான் செக் பண்ணிக்கலாம், அது கரெக்டா வந்து தெரியல. அந்த மாதிரி வந்து எப்படி ருசிச்சு ரசிச்சு நம்ம வந்து இந்த மகாமந்திரத்தை வந்து சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த மகாமந்திரத்தை வந்து அது ரசிச்சு ருசிச்சு சொன்னாதான் நம்ம வந்து நம்மளோட இதுக்குள்ள இறங்கும். யாரெல்லாம் வந்து மேலோட்டமாக சொல்றாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அவித்யால இருக்காங்க அப்படின்ட்டு வந்து இந்த இதுல இந்த 7வது வேர்ஸ்ல வந்து என்ன அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து பல அலுவல்கள் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு. அதுக்கு நடுவுல நம்ம வந்து இந்த சாண்டிங்கும் வந்து பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுல வந்து ஈடுபாடு அப்படின்னு வரும்போது ஃபுல் ஈடுபாடு இருக்குமா அப்படின்னா
நான் ஃபுல்லா நான் வந்து கேரண்டியா வந்து சொல்ல மாட்டேன். 100% நம்மளால எல்லாருக்குமே வந்து அந்த கேரண்டீடா நான் ஃபுல் இன்வால்மெண்டோட இருப்போம் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. இன்னைக்கு காலையில எழுந்த உடனே நம்மளுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, அடுத்தடுத்தது என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தான் வந்து தோணும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த மாதிரியான அலுவல்ல நம்ம வந்து இருந்தோம். அதுக்காக தான் என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நம்மளோட மைண்ட் வந்து கிளியரா இருக்கும். கிளியரா இருக்கும்போது நம்ம அந்த சமயத்துல வந்து ஆழ்ந்த சிந்தனையோட இந்த இதுல அப்படின்னா போக்கஸ்டா வந்து இருக்கணும். எப்படி வந்து நம்ம வந்து தாரணை அப்படின்றது பண்றோமோ இதுல யோகால தியான யோகால வந்து நம்ம வந்து யோக பயிற்சியில வந்து அஷ்டாங்க யோகம் பண்ணுவோம் இல்லையா? அதுல வந்து ஆறாவதா வந்து சொல்லக்கூட பிரத்யேகாரா தாரணா அப்படின்ட்டு சொல்லுவோம். தாரணான்றது வந்து ஒரு மனசுல வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து அந்த நாமத்தை வந்து அப்படி நம்ம வந்து ஃபுல் போக்கஸ்டா நம்ம சொன்னோம் அப்படின்னா நிச்சயம் வந்து 1 ஹவர்ல வந்து 16 ரவுண்ட்ஸ் வந்து முடிச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வேலைகள்லாம் நம்ம தொடர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, ஸ்மூத்தா வந்து போகும். நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு காலையில வந்து 8 ரவுண்ட் தான் என்னால அந்த இதுல வந்து பண்ண முடிஞ்சுது. சரி அடுத்தது இந்த நாள் முழுக்க இருக்கே, இன்னும் 8 ரவுண்ட் நம்ம முடிச்சுடலாம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து இது சேலஞ்ச் வரும். என்ன அப்படின்னா, சரி மத்தியானமா உட்காந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து தோணும். ஸோ மத்தியானம் வந்து ஏதாவது ஒரு அலுவல் வந்து கண்டிப்பா வந்து ஏதாவது ஒண்ணு வரும். அந்த சமயத்துல நம்மளால முடியல. ஓகே ராத்திரி சாயங்காலத்துக்குள்ள நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு. சாயங்காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு நைட்டு சரி முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. உடனே நம்மளுக்கு வந்து காட்டால எழுந்ததுனால அப்படியே தூக்கம் வந்து அப்படியே இதுவாகும். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணோம், கட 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 கடன்னு நம்ம வந்து 12 மணிக்குள்ள முடிச்சாகணும்ட்டு நம்ம வந்து பண்ணோம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து பண்ணணுமே அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலையில நாமளே வந்து அதை தள்ளிடுறது அப்படின்ட்டு வந்து அதுக்குதான் வந்து பிரபாதர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து காலையில நம்ம வந்து 16 ரவுண்டு முடிச்சிட்டோம். எப்படியாவது நான் 16 ரவுண்டு நம்ம வந்து கண்டிப்பா போக்கஸ்டா 16 ரவுண்டு முடிச்சாச்சு அப்படின்னா மத்த நேரம்லாம் நீங்க வந்து விட்டு விட்டு கூட வந்து நம்ம வந்து பண்ணலாம். கண்டினியூஸா இன்னொரு 16 ரவுண்ட் பண்ணணும் அப்படின்றது. இப்ப எப்பலாம் வந்து நம்மளுக்கு வந்து பேச்சு இதெல்லாம் வருதோ, அந்த சமயத்துல நம்ம வந்து இத வந்து பண்ணினோம் அப்படின்னா, நம்ம அனாவசியமா வந்து இந்த பிரஜல்பா அத வந்து பண்ணாம நம்ம வந்து இந்த சாண்டிங்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அட் த சேம் டைம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த ருச்சி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு வந்து ஏறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அது அப்படியே நம்மளுக்குன்னு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலகிறதும் நம்ம வந்து நேரடியா நம்ம வந்து பார்க்க முடியும். நேரடியா நம்ம வந்து பார்க்கணும். அது நம்ம வந்து உணர்ந்து நம்ம சாண்டிங் பண்ணி நான் இத்தனை வருஷம் சாண்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு சேஞ்ச் இருக்கா அப்படின்னா நிச்சயம் வந்து எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆமா கரெக்ட் சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து கேட்கும்போது என்ன சேஞ்ச் இருக்கு என்ன தெரியலையே அப்படின்னு. அப்புறம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. நம்மளோட பேச்சிலேயே வந்து மாற்றங்கள் இருக்கும். நம்மளுடைய செய்கைகள்ல வந்து மாற்றம் இருக்கும். நம்ம பேச்சு வந்து குறைச்சிருப்போம். அனாவசியமா வந்து பேசுறது வந்து குறைச்சிருப்போம். அப்புறம் வந்து நம்மளுக்குன்னு ஒரு சில சமயம் வந்து உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு உடம்பு உபாதைகள் வந்து இருக்கும். இந்த நம்மள அறியாமே அந்த உபாதைகள்லாம் வந்து வெளியில போறது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாத பாயிண்ட் இருக்கு. பகவான் அதை வந்து பார்த்துட்டு இருக்காரு. வெளியில அனுப்புறதுக்கு வந்து அவர் வந்து பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு ஏதோ அந்த பக்கம் வலி இருந்தா போதும் இப்ப அந்த வலி இல்லவே இல்லையே எதனால அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும் போது ஆஹா இதனாலதான் சோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு வந்து இந்த ரியலைசேஷன் வரும்போது நம்ம இன்னும் வந்து மேல மேல நம்ம வந்து பண்ணும்போது அடுத்த லெவல் அதாவது சாது சங்கால நம்ம சாது சங்கம் அப்படின்னு வரும்போது எப்பப்பெல்லாம் அசோசியேஷன் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதோ அந்த சமயத்துல நம்ம வந்து கண்டிப்பா வந்து சாது சங்கால நம்ம வந்து இந்த ஆறாவது 5வது 6வது அந்த வேர்ஸ்ல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா டிவோட்டீஸ்ன்னு வரும்போது டிவோட்டீஸ் வந்து சில பேர் வந்து ரொம்ப பியூரா இருக்கக்கூடிய ஒரு டிவோட்டீஸ் இருக்காங்க. சில டிவோட்டீஸ் வந்து வருவாங்க. அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது. அவங்களுக்கும் வந்து பல அலுவல்கள் இருக்கிறதுனால இதுவும் ஒரு பார்ட்டா நம்ம அவங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. சோ அவங்க கிட்ட நம்ம வந்து போய் பேசும்போது என்னமே இந்த இதுலயே என்ன உபதேசமிருத சிந்துல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து நம்ம தொடர்ந்து நாம ஜபம் பண்ணும்போது எந்த டிவோட்டிஸ் வந்து ரொம்ப தூய்மையா எல்லாமே ரொம்ப கிரமமா வந்து யார் பண்ணிட்டு இருக்காங்கன்றதும்
யார் வந்துட்டு போய் இந்த சில பிரஜல்பாலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத டிஃபரன்ஷியேட் பண்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு நம்ம என்ன நினைச்சுப்போம், சரி எனக்கு நான் நிறைய போய் சர்வீஸ் பண்ணணும் இந்த கோவில்ல, அதனால யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேற ஏதாவது டாபிக்ஸ் எல்லாம் பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நம்ம சாது சங்கா அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்த விட்டு வெளியில வரும்படியா ஆயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கு. அதனால எப்படி டிவோட்டிஸ் கிட்ட நம்ம பழகணும் அப்படின்றதெல்லாம் 5-6 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப நான் பிரபுஜி அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு, இந்த கிவ் அண்ட் டேக்ன்னு வரும்போதுதான் பிரபுஜி சொல்றது, இந்த கோவிலுக்குன்னு வரும்போது இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இப்ப நாம ஒரு குங்குமம் கொடுக்கும்போது அவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்க ஏதாவது கொடுக்கும்போது நம்ம வாங்கிக்கல அப்படின்னு வரும்போது அவங்க என்ன நினைச்சுப்பாங்க, ஓ இவங்க சமநிலையா இல்ல, டிஃபரன்ஸ் பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தோணும். வாங்கிக்கிறது வாங்கிடணும். அப்புறம் நம்ம மனசு சொல்லும் அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணலாம். ஸோ அதுதான் அந்த இதுதான் சொல்றாங்க கிவ் அண்ட் டேக். அதாவது யூ கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட்ன்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அது எப்போ அப்படின்னா தொடர்ந்து அந்த சாது சங்கால இருக்கும்போது. இது 6 வரைக்கும் பார்க்கணும். 7வதுல இந்த நாம ஜபம் எப்படி பண்ணணும் அப்படின்றத இந்த இதுல நம்ம போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்ய சாக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृद्ध वनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो विष्णुपादाय कृष्णहस्ताय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यार्थरेततारिणे नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने तसे नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. இந்த உபதேசாமிர்த சிந்துல யாரு இது எழுதினாங்கன்ற தெரியுமா? உபதேசாமிர்தம் யாரு இது பண்ணிருக்காங்க இந்த புக்கு? ஹரே கிருஷ்ணா. எதுக்கு எது யார் எழுதியிருக்கா? உபதேசாமிர்த சிந்து யார் எழுதியிருக்கிறது? ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி. இதுவும் அப்புறம் இன்னொன்னு உபதேசாமிர்த சிந்தும் சரி, இதுவும் வேற என்ன? நெக்டர் ஆஃப் டிவோஷன் இருக்குல்ல, அதாவது பக்தி ரசாமிர்த சிந்து. பக்தி ரசாமிர்தம், நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுமே. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் யார் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்? யார் ரூப கோஸ்வாமிக்கு இந்த மாதிரி உபதேசாமிர்த சிந்து அப்படின்னு எழுதுன்னு யாரு டைரக்ட் பண்ணாங்க? திருப்பி சொல்லுங்க. உபதேசாமிர்த சிந்து எழுது அப்படின்னு சொல்லிட்டு யார் அவருக்கு உபதேசம் பண்ணிருந்து? சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு தான் சொன்னாரு. சோ அவங்க எல்லாருமே சனாதன கோஸ்வாமி, அப்புறம் ரூப கோஸ்வாமி, அப்புறம் பேரும் ரகுநாத பட்டர், ரகுநாத தாச, ஸ்ரீஜீவர், ரூப சனாதனர். சோ இவங்க இப்ப இவங்க ரூப கோஸ்வாமியும் அப்புறம் சனாதன கோஸ்வாமியும் பிரதர்ஸா? ஆமா. ஓகே, செக் பண்ணிட்டு இது பண்ணுங்க. பிரதர்ஸா இல்ல கசின்ஸா இல்ல நீஸ் இல்ல நெவ்யூவா அப்படின்றது அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் மataji. அவங்க ரெண்டு பேரும் முகமதியர்கள் இல்ல? முகமதியர் கிடையாது. முகமது அவங்க ரெண்டு பேருமே பிராமின் ஃபேமிலி தான். ரெண்டு பேருமே பிராமின் ஃபேமிலி தான்.
அவங்க வந்து எம்ப்ளாய் ஆனது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தது வந்து முகமடன் ரூல் போது கொடுத்தாங்க. முஸ்லிம் கண்ட்ரியில முஸ்லிம்ஸ் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க இந்தியாவை. அப்போ அந்த சமயத்துல வந்து இவங்க 2 பேருக்கும் வந்து வேலையை கொடுத்திருந்த போது ஆஹ் அவங்க அப்பா வந்து எவ்வளவு வந்து சொன்னாரு. சனாதன கோஸ்வாமியோட அப்பா வந்து சொன்னாரு, வேண்டாம்ப்பா இதெல்லாம் வேண்டாம், நம்ம இதுக்கு வந்து நல்லது இல்லை அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வந்து கொடுத்திருந்ததுனால அவங்க இந்த என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா அந்த முஸ்லிம் பேரை வந்து எடுத்துட்டாகணும் அப்படின்ட்டு. சரி நம்ம வேலை பண்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 2 பேரும் அக்செப்ட் பண்ணிட்டு ரொம்ப சின்சியரா வந்து 2 பேருமே வந்து வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவர் வந்து சீக்கிரம் வந்துட்டாரு. யாரு? ரூப கோஸ்வாமி வந்து சீக்கிரம் வந்துட்டாரு. அப்புறம் வந்து ஜீவ கோஸ்வாமி தான் வந்து இது அண்ணா பையன். கரெக்டா? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி. ஜீவ கோஸ்வாமி தான் வந்து அண்ணா பையன். சோ இங்க 3 பேரும் வந்து ஒரே ஃபேமிலில இருந்து வராங்க. ஸோ அதனால முஸ்லிம் பேர் வந்து எடுத்துனாங்க. பட் சம்பவம் வந்து என்ன அப்படின்னா அவங்க போய் வேலையில சேர்ந்துட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பிடிக்கல, அவ்வளவு தூரம் மனசு வந்து ஒப்பல. அது எது வரைக்கும் ஒப்பல அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து ராம்கேலி அப்படின்ற ஒரு வில்லேஜ்ல ராம் சைத்தன்யர் வந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அவர் வந்திருக்காரு அப்படின்ன போது அவரை பார்த்த உடனே அவருக்கு வந்து எப்படி இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ராமருடைய கண்கள் பார்த்த உடனே அது ஈர்க்கிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து சைத்தன்யருடைய கண்கள் எல்லாமே வந்து சைத்தன்யருடைய கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தாமரை இதழ்கள் மாதிரி இருக்கும். இந்த கண்களை பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொம்பவே வந்து ஈர்ப்பு ஜாஸ்தியானதுனால சோ அவருக்கு தொடர்ந்து வந்து என்ன அப்படின்னா கம்பெனில வந்து அவரால் வேலை பண்ண முடியல. கவர்மெண்ட்ல வந்து வேலை பண்ண முடியல. எப்படியாவது வந்து சில சமயங்கள்லாம் யோசிச்சுட்டு இருப்பாரு. சாயங்காலம் ஆனா கிளம்பிடுவாரு. பாகவதம் கிளாஸ் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் வீடு வீடா பாகவதம் கிளாஸ் வந்து எடுக்க சொல்லிட்டு இருந்தார் சைத்தன்யர். அதனால எங்கெல்லாம் வந்து பாகவதம் கண்டிப்பா அங்கெல்லாம் வந்து அவர் வந்து போயிட்டு இருந்தாரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சு அப்படின்னா அந்த வேலை பண்றதுல விட்டுட்டு அவர் வந்து கம்ப்ளீட்டா வந்து இது பண்ணிட்டு. ஸோ சனாதன கோஸ்வாமிக்கு நிறைய வந்து உபதேசங்கள் வந்து கொடுத்திருக்காரு. இந்த டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யால இதை எப்படி வந்து ஒரு உபதேசங்கள்லாம் கொடுத்தாரு அப்படின்றது வந்து ரூப கோஸ்வாமிக்கு அந்த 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 தொகுத்து உபதேசம் எதற்காக அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய இந்த கௌடிய மட் சம்பிரதாயத்துல வரக்கூடியவர்களுக்கு என்னெல்லாம் வந்து அந்த கோட்பாடுகள் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுதான் இந்த இது வந்து. ஸோ இந்த ஆறாவது வேர்ஸ்ல நம்ம இதுதான் பார்த்தோம், எப்படி வந்து ஒரு பியூர் டிவோட்டியோட அசோசியேட் ஆகுது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கௌரங்கதாஸ் பிரபுஜியோட ஒரு லெக்சர் வந்து இது லெக்சர் இல்ல சாரி இன்டர்வியூ வந்து கேட்டேன். வந்து பிரமாதமா வந்து இருந்துருக்கேன். அது வந்து என்ன அப்படின்னா அவரை பத்தி அவர் இன்டர்வியூ எடுக்கிறாரு. எதனால இந்த மாதிரி இந்த ராம் மந்திர் பத்தி எல்லாம் இன்டர்வியூ எடுக்கும்போது கொஞ்சமும் வந்து அந்த நம்ம இவர்கிட்ட கூட அப்படிதான் இருக்கும், நம்மளுடைய என்என்டி பிரபு கிட்ட கூட அப்படி அந்த முகம் சுளிக்கவே மாட்டார். முகம் சுளிக்காம அப்படியே அந்த அவர் முகத்தை பார்த்தாலே ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி முகத்தை அப்படியே பீஸ்ஃபுல்லா வச்சுட்டு அவர் வந்து அதை ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. எதற்காக இந்த ராம் இந்த இது சாண்டிங் பத்தி இல்லாம வந்து சொல்லுங்க, எதற்காக இந்த பிரசன்ட் டே வேர்ல்ட்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம், அதை வந்து வெளியில வரணும் அப்படின்னா இந்த இது சாண்டிங்கை தவிர ஒண்ணு இது பண்ணவே முடியாது. ராம் மந்திர் வந்தாதான் உங்களுக்கு வந்து அந்த இது இருக்கும், கல்ச்சர் வந்து ரிவைவ் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லுங்க. அந்த இன்டர்வியூரா வந்து மாத்தி மாத்தி வந்து கேள்வி கேட்கிறாரு, ரொம்ப இதுவாலாம் ட்ரிக்கியாலாம் வந்து கேட்கும்போது முகமே வந்து சொல்லிக்கவே இல்லை. ஸோ இதுல நம்ம என்ன தெரியுது அப்படின்னா அவர் முகம் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு பியூர் டிவோட்டியோட இது வந்து தெரியும். இப்ப நம்ம வந்து அதனால அவங்களோட இதை வந்து திருப்பி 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 நம்ம வந்து கேட்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து அசோசியேஷன் வந்து இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்ன்றது ரொம்ப தெரியுது. என்என்டி பிரபு கிட்ட வந்து பேசினா கூட அவரும் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாம் வந்து ரொம்ப அப்படியே சீரியஸா எடுத்துன்னு நம்ம வந்து போனோம். ஆனா பிரபுஜி கூட நோட் பண்ணிருப்பாரு, ஜேசன் பிரபுஜி வந்து வீட்டுக்கு வந்துட்டு அவங்க எல்லாருமே வந்துட்டு அது என்ன சொல்றது ஃபேஸ்ல எந்த வித எக்ஸ்பிரஷன் இருக்காது, ஒரு மாதிரி எப்பயுமே பீஸ்ஃபுல்லாவே இருக்கும் அவங்க. சோ அந்த மாதிரி அதுதான் வந்து பியூரிட்டி. அவங்களோட நம்ம அசோசியேட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நாமளும் வந்து எல்லாத்துக்கும் வந்து பதட்டப்படும்.
நம்ம கிட்ட வந்து பதட்டம் ஜாஸ்தி, உங்ககிட்ட வந்து பதட்டம் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட வந்து எந்த இது என்ன சொல்றது எதுவுமே வந்து அவங்களோட வந்து நம்மளுக்கு எல்லாம் அட்டாச்மெண்ட் இருக்கு. நம்மள உடம்ப சுத்தி பாத்தீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு அட்டாச்மெண்ட். அவங்களுக்கு பதில் சொல்லணும், இவங்களுக்கு பதில் சொல்லணும், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்ற அட்டாச்மெண்ட் எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரே இதுதான் பக்தி. அதுதான் அதுதான் வந்து பியூர் டிவோட்டி அப்படின்ட்டு வந்துச்சு. அது எப்படி நம்ம வந்து அந்த பியூர் டிவோட்டியோட அசோசியேட் பண்ணணும். பியூர் டிவோட்டியோட நம்ம வந்து சாது சங்கால இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா நாமளும் வந்து நம்ம கிட்ட வந்து மாற்றங்கள்லாம் நம்ம கிட்ட வந்து வரும். அதனால்தான் வந்து அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு வந்து இந்த அசோசியேஷன் வரும்போது பிரபுஜி கூட 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து ஷேர் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி பல்ராம் ஜெயந்தி போது நம்மளுக்கு வந்து அங்க இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங் செரமனி ஆஃப் டெம்பிள் வந்து நடக்கும். அந்த சமயத்துல நம்ம வந்து இவங்கள்லாம் வருவாங்க, நிறைய சாதுக்கள்லாம் வந்து வரும். அங்க போய் நம்ம வந்து நம்ம சர்வீஸ் பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா. அதுதான் வந்து நம்ம என்னதான் நம்ம வந்து பகவத்கீதை பாகவதம் எல்லாமே நம்ம வந்து கேட்டு இருந்தா கூட இது எல்லாமே வந்து ஏட்டளவுல நம்மளுடைய நாலேஜ் தான் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது நம்மளுடைய பக்தி பெருகணும் அப்படின்னா நம்ம இன்னொருத்தருக்கு சர்வீஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து யாருக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா பகவானுடைய பக்தர்களுக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து நாம வந்து ரிஃபைன் ஆயிட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்து சோ அந்த இதுல வந்து கலந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். இதுக்கு நம்ம வந்து ப்ரிலிமினரி என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம அப்புறம் வந்து பேசலாம். இனி வந்து 7வது இதுல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சாண்டிங் த ஹோலி நேம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து எந்த பிளாட்ஃபார்ம்ல சொல்லணும் அப்படின்னா உத்தம அதிகாரி பக்தியில பிளாட்ஃபார்ம்ல சொல்லணும். In order to come to the platform of உத்தம பக்தி we must first cleanse our consciousness. நம்ம வந்து முதல்ல வந்து நம்மளுடைய மைண்டை வந்து சுத்தம் பண்ணிக்கணும். என்ன சுத்தம் பண்ணிக்கணும் அப்படின்னா மெட்டீரியல் கண்டாமினேஷன் நம்ம கிட்ட வந்து இருக்கக்கூடாது. அது மெட்டீரியலா அந்த ஜடபூமியில ஏற்பக்கூடிய களங்கங்கள் அத்தனையும் நம்ம இதயத்துல வந்து எப்படி வந்து ஒரு கண்ணாடியில வந்து தூசி படிஞ்சிருக்கோ அது மாதிரி வந்து நம்மளுடைய களங்கங்கள்லாம் நம்மளுடைய இதயத்துல வந்து படைச்சிருக்கு. அதனால்தான் இந்த அஷ்டாங்க யோகம் பண்ணும்போது யமா நியமான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்புற தூய்மை வெளிப்புற தூய்மை ரெண்டுமே வந்து முக்கியம். அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பை கேர்ஃபுல்லி சாண்டிங் த ஹரே கிருஷ்ணா மகா மந்திர எவ்ரி டே இன்னும் நம்ம வந்து கேர்ஃபுல்லா வந்து உச்சரிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். என்ன ஆகும் இந்த உச்சரிக்கிறதுனால வி கிராஜுவலி பிகம் கியூர்ட் ஆஃப் த ஜாண்டிஸ் ஆஃப் இக்னரன்ஸ். நம்மளுக்கு வந்து மஞ்சக்காமாலை நோயின்றது கிடையாது. மஞ்சக்காமாலை வந்தா அந்த ருச்சி வந்து தெரியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மஞ்சக்காமால வந்துற மாதிரி ஒரு அப்பியரன்ஸை நம்ம வந்து கொடுத்துடுறோம். ஏன் அப்படின்னா கடமைக்காக நம்ம வந்து மகாமந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து சாண்டிங் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜாண்டிஸ் அதாவது நம்ம கண்டாமினேஷன் அதாவது அழுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அழுக்கு என்ன அழுக்கு அப்படின்னா அறியாமை என்ற அழுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா விலகி என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகவானுடைய ஞானம் வந்து நம்மளுக்கு அப்போ நம்மளுக்கு வந்து பகவான் அப்போ நம்மளுடைய பொசிஷன் என்ன அப்படின்றது வந்து தெரியும். நம்மளுடைய பொசிஷன் இந்த லோகத்துல என்ன அப்படின்னா நான் வந்து எல்லாருக்கும் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய பொசிஷன். நாம என்னைக்குமே எல்லாருமே இந்த ஜடபூமியில பிறந்த அத்தனை பேருமே வந்து கிருஷ்ணருடைய சேவகர்கள் தான். எல்லாருமே வந்து சேவகர்கள். யாருமே வந்து முதலாளித்துவம் வந்து கிடையவே கிடையாது. யார் முதலாளி அப்படின்னா பகவான் தான் வந்து முதலாளி வச்சு அவர் தான் அவரோட அண்ட சராசரங்கள் அத்தனையும் அவர் தான் வந்து என்ஜாயர், அவர் தான் வந்து ஓனர், எல்லாமே அவர் தான். அதனால நாம எல்லாருமே வந்து வாடகைக்கு வந்துட்டு திரும்பி வந்து காலி பண்ணுன்னும் போது நம்ம காலி பண்ணின்னு போயிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால நம்ம வந்து அந்த நாலேஜ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நாம வந்து யாரு நம்ம வந்து ரொம்ப ஆழ்ந்து சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம யாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதுதான் இங்க வந்து சொல்றேன். இந்த பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? நம்ம போன வாரம் படிச்சது இது. ஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்யத் வித்யா பித்தோபதப்த ரசனஸ்ய ரோச்சிகானு கிந்தவாதராத் அனுதினம் खलु सैव जुष्टा स्वात्वी क्रमात् भवति दत् गदमूल हंत्री. हरे कृष्ण. हरे कृष्ण. சிவரஞ்சனி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. சத் கிருஷ்ண நாம
Tari Siddhi Avidya Pitopat Patapa Pitopata Pata Pitopata Tapta Pitopata Patapta Tapta Patapta அப்படின்னு சொல்லுவாங்க. ரசனஸ்ய பதப்த ரசன்ய ஆமா. மேல ஹிந்தி இதுல பதாப்த ஆமா, ரசன்ய இந்த தமிழ்லன்னா இது வந்து ரெண்டு இது வந்து கொடுத்துருக்கு. சமஸ்கிருதத்துல பதப்தம் தான் இருக்கு. பதப்த நாரோபிகானு கிந்து ரோச்சிகான் அத்ர ரோச்சிகானு கிந்து அத்ரத் அனுதினம் खलु सैव जुस्तत स्वदिव क्रमाद भवति भवति तद्गत मूल हंत्री. वेरी गुड. हरे कृष्णा. पढ़ेंगे. कृष्ण नाम चरिताति सीताप्य विद्या चित्तोपतप्त रसनस्य नारोचिकानु किन्वादरात् अनुदिनं खलु सैव जुष्टा स्वात्विक्रमात् भवति तद्गत मूलहन्त्री. हरे कृष्णा. மேல லைன் இருந்தா இது நெடிலா படிக்கணும் மாதாஜி. ஆமா ஆமா, நீள படிக்கணும். ரோச்சிகானு அப்படி ரோச்சிகனு மூல எம்முக்கு மேல மூலன்னு இருக்கு. ஸ்வாத்வி கிரமாத் ஸ்வாத்வி கிரமாத் பவதி தத்கதா மூல ஹந்த்ரி. தமிழ் புக்ல மேல போடல, கீழே மட்டும்தான் இருக்கு, மேல போடல. இல்ல தமிழ்ல வந்து என்ன அப்படின்னா மூ வந்து சுழிச்சிட்டாங்கன்னா மூலன்னு தான் அர்த்தம். முலன்னு கிடையாது, மூல. மேல சமஸ்கிருதத்துல இருக்குல்ல, அதுல மூலம் தான் இருக்கு. ஆமா, மூலம் தான் இருக்கு. இங்க வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணரின் திருநாமம், அவருடைய குணம், லீலைகள் மற்றும் செயல்கள் கற்கண்டை போல தெய்வீக சுவை கொண்டவை. அறியாமை எனும் மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவனின் நாவினால் இனிப்பை சுவைக்க இயலாது. நம்ம நிறைய பார்த்திருக்கோம். யாராவதுக்கு ஜாண்டிஸ் வந்தது அப்படின்னா அவங்களால வந்து அந்த சுவை வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. ஜாண்டிஸ் வந்தவங்களுக்கு எல்லாம், சாதாரண ஜுரம் வந்தவங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து சுவை வந்து வாயெல்லாம் ஒரே கசக்கும். இவங்களுக்கும் அதே மாதிரிதான் வந்து இருக்கும். இனிப்பை சுவைக்க இயலாது. எனினும் சுவையான இத்திருநாமங்கள் கவனத்துடன் அனுதினமும் உச்சரிப்பதால் அவனது நாவில் இயற்கையான சுவை உண்டாகின்றது. நோயானது படிப்படியாக வேறறுக்கப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஹோலி நேம், ஹோலி நேம் வந்து கிருஷ்ணாவோட ஹோலி நேம் வந்து எப்படி அப்படின்றது வந்து காமிக்கிறாங்க. ஹோலி நேம் வந்து கிருஷ்ணாவோட இங்க பக்கத்துல வந்து கிருஷ்ணாஸ் நேம், ரூபா, குணா அண்ட் லீலா இஸ் ஈக்குவல் டு என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கடை அது? இஸ் ஈக்குவல் டு மிட்டாய் கடை. மிட்டாய், ஆமா, ஸ்வீட் கடை அப்படின்ற மாதிரி. அறியாமைன்றது வந்து எதை பத்தி? அறியாமை இஸ் ஈக்குவல் டு நம்ம ஸ்கின் வந்து நார்மலா இருக்கு, மஞ்சள் காமால வந்துருத்தனா நம்மளோட ஸ்கின் மஞ்சள் ஆயிடும். அதுதான் வந்து அறியாமை. அதுதான் வந்து அறியாமை அப்படின்றது ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனா வந்து கொடுக்குறேன், பிக்சர் மூலமா எக்ஸ்பிளைன். சோ இப்ப நம்ம வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தோம் என்ன ஆகும் அப்படின்றது வந்து, நோய்வாய்ப்பட்டிருந்தோம்னா என்ன ஆகும்? ஒரு தனி மனிதனாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கிருஷ்ணரை வந்து மறந்துடுவோம். ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் கிருஷ்ணா வந்து அடிக்கடி மறந்துடுவோம். திடீர்னு வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? நாம சால்வ் பண்றதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம் இல்லையா? நான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஏதாவது ஒண்ணு யோசிப்போம். மறந்துடும். யாரை மறந்துடும்? கிருஷ்ணரை மறந்துடும். கிருஷ்ணா நீதான் எனக்கு இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் பார்த்துட்டார். ஸோ ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. மெட்டீரியல் சொல்யூஷன்ஸ்ன்றது வந்து நியூ ப்ராப்ளம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மெட்டீரியல் சொல்யூஷன்ன்றது தான் நம்மளுக்கு வந்து என்ன வெர்சஸ் நியூ ப்ராப்ளம். மெட்டீரியல் சொல்யூஷன்ஸ்ன்றது என்ன? மெட்டீரியல்னா நம்ம வந்து என்ன சொல்யூஷன்ஸ் எடுக்கிறோமோ அது வந்து தீர்வு ஆகாதுன்னு வந்து சொல்லுவோம். அது வந்து என்ன கிரியேட் பண்ணும் அப்படின்னா புதுசான பிரச்சனைகளை வந்து கிரியேட்.
இல்லையா? நான் யோசிச்சு நான் ஏதாவது தீர்வு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே முயற்சி பண்ணி ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் வந்து புது பிரச்சனை வந்து சேரும். வருதா இல்லையா? நம்ம இப்ப நோட் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வரும். ஏதாவது வந்திருக்கா நம்மளுக்கு அந்த மாதிரி லைஃப்ல எல்லாருக்கும் வந்திருக்கா? நாமளே யோசிச்சு ஏதாவது தீர்வு காணணும் பார்த்தா இன்னொரு பிரச்சனை கொண்டு வந்து நிக்கும். அது எப்பவுமே அப்படித்தானே, மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ். அதனால நம்ம வந்து நாம முயற்சி பண்ணக்கூடாது. பகவான் வந்து ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா. சோ கலெக்டிவா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கலெக்டிவா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இது வந்து தனி மனிதனாக இருக்கும்போது இதெல்லாம் வந்து நடக்கும். ஒரு குழுவா மொத்தமா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப நடந்தது இல்லையா, நேத்து வந்து பிராண பிரதிஷ்டை இது நடந்தது. நிறைய பேரை வந்து அது பண்ணாத இது பண்ணாத அப்படின்னு உடனே எல்லாரும் வந்து வாய மூடிட்டு பேசாம வந்து வீட்லயே முடங்கிக்கிறது இல்லையா? எதனால? இந்த பிளைண்டா இருக்கக்கூடிய ஜட பூமியில இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. குருட்டு கண்ணோட இருக்கிறது. அவங்க என்ன அப்படின்னா they don't surrender to கிருஷ்ணா. இவங்க எல்லாருமே வந்து மெட்டீரியலிஸ்டிக். எல்லாருமே வந்து மெட்டீரியலிஸ்டிக். ஆட்சி புரியவர்கள் அத்தனை பேருமே வந்து மெட்டீரியலிஸ்டிக். நான் பெருசா நீ பெருசான்னு பாக்குறது தான் அவங்களுக்கு வந்து வெளியே வழிய காரியம் என்ன அப்படின்றத அவங்க வந்து திங்க் பண்ணவே மாட்டாங்க. இதுதான் வந்து நடக்கிறது. இதுதான் வந்து காமாலை கண் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பாகவதத்துல வந்து இது பத்தி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க? தோஸ் வேர்ட்ஸ் which do not describe the glories of the God. வந்து நாரதர் கிட்ட போய் கேக்குறாரு இல்லையா? நாரதர் நாரதர் வந்து வியாசர் ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு இருக்கும்போது வியாசர் சொல்றாரு, எனக்கு வந்து பிடிப்பே இல்லை, ஏதோ ஒரு சூன்யம் இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு நானாவே இல்லை, என்ன நான் இவ்வளவு புக்ஸ் எல்லாம் எழுதியிருந்தா கூட எனக்கு ஒரு சூன்யம் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு போது நாரதர் வந்து எடுத்து சொல்றாரு என்ன அப்படின்னா, ஆமா உங்ககிட்ட சூன்யம் இருக்கதான் இருக்கும். நீ மகாபாரதம் எல்லாம் எழுதியிருக்க, நீ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பகவானுடைய பெருமையா நீ ஏதாவது பேசியிருக்கிய, பகவானோட லீலையை பத்தி பேசியிருக்க, பகவானோட குணத்தை பத்தி நீ பேசியிருக்க? இல்லவே இல்லையே. அதனாலதான் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீயாவே முடிவு எடுத்திருக்கல, பகவான்கிட்ட கேட்டியா அப்படின்னு. அப்புறம் தான் வந்து பகவான்கிட்ட போய் வேண்டுறாரு, நான் வந்து உங்களை பத்தியான உங்களுடைய நாமங்கள், உங்களுடைய ரூபங்கள், உங்களுடைய குணங்கள், உங்களுடைய லீலைகள் பத்தி நான் எழுதணும், அதுக்கு நீங்க எங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது பகவான் வந்து 4 ஸ்லோகம் எடுத்து கொடுக்குறாரு. சதுர்ஸ்லோகின்னு சொல்லிட்டு பாகவதத்துல, அதுதான் பாகவதமே. சதுர்ஸ்லோகின்னு சொல்லிட்டு 2வது அத்தியாயத்துல வந்து வருது, 2வது கேண்டோன்ல வருது சதுர்ஸ்லோகி. இந்த 4 ஸ்லோகங்கள் தான் வந்து பகவான் வந்து வியாசருக்கு வந்து எடுத்து சொல்றார், எப்படி ஆரம்பிக்கணும் போகணும் அப்படின்ட்டு வந்து சொல்ற. மற்றது எல்லாமே வந்து அவங்கவுங்க அந்தந்த பாகவதர்களுடைய ஃபீலிங்ஸ், அவங்களுடைய உணர்ச்சிகள், அவங்களுடைய அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பரிமாற்றங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட பேசணும்னா பரிமாற்றம் பண்ணுவாங்க இல்லையா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வேர்ட்ஸ் இல்லையா, அந்த இதெல்லாம் வந்து தொகுப்பா எடுத்துதான் பாகவதமா வந்து வேத பேசர் வந்து. அதனால இங்க பாகவதத்துல வந்து சொல்லிருக்காங்க, those words which do not describe the glories of the Lord, who alone can sanctify the atmosphere of the whole universe, are considered by saintly person to be like unto a place of pilgrimage for the crows. So எந்த நாவு வந்து பகவானுடைய நாமங்கள், பகவானுடைய ரூபங்கள், நாமங்கள் பத்தி விவரிக்காம இருக்கோ, அந்த இடம் வந்து என்ன அப்படின்னா ஒரு காக்கா கூட்டம் இருக்க மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். Since the all perfect persons are inhabitants of the transcendental abode. நாம எங்க இருந்து வந்தோம் அப்படின்னா பகவான் கிட்ட இருந்தா வந்தோம். டிரான்சிடென்டல் அப்படின்னா ஆன்மீக உலகத்துல இருந்தா நம்ம வந்து they do not derive any pleasure there அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஆல் பர்ஃபெக்ட் பர்சன்ஸ் ஆர் இன்ஹாபிட். எங்க வந்து பிளஷர் இருக்காது அவங்களுக்குன்னா, ஜடபூமியில வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கிறவங்களுக்கு இங்க வந்து பிளஷர் கிடையாது. எல்லாமே வந்து பகவான் இருக்கக்கூடிய லோகத்துல தான் அவங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் எல்லாம். இங்க வந்தான்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பேர்பட்ட பியூர் டிவோட்டிஸ் இருக்கக்கூடிய இடம் தான் வந்து ஆன்மீக உலகம் அப்படின்னு. இங்க வந்து இதுல வந்து சொன்னாங்க, யாரெல்லாம் வந்து பகவானை வந்து வணங்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7வது அத்தியாயத்துல பகவத்கீதையில 15வது ஸ்லோகத்துல வந்து சொன்னாங்க. நாமாம் துஷ்கிருத்தினோம் மூடா, 3 பேர் வந்து துஷ்கிருத்தினோம், அப்புறம் வந்து மூடர்கள், பிரபத்தியந்தே நரதாமா, 3வது வந்து நரதாமா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. மையா, அதாவது பகவான வந்து மையா பிராப்த ஞானா,
இந்த பகவானை பத்தியான ஞானம் வந்து அவங்களுக்கு கிடையாது. 4வது பெயர் யாரு அப்படின்னா ஆசுரம் பாவம் ஆசிரித்த அப்படின்ட்டு சொல்றாரு. ஆசுரம் பாவம்னா அசுரர். 4 பெயர்கள் வந்து பகவானை வந்து என்றைக்குமே வந்து சரணடைய மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து நம்மளுக்கு வந்து மூல காரணம். நம்மளுக்கு வந்து நம்ம வந்து அனுபவிக்கின்றோம் இல்ல, துன்பங்களை அனுபவிக்கிறது ஏது வந்து மூல காரணம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அறியாமை, அவித்யா, மிஸ்கன்செப்ஷன் அபவுட் ஒன்ஸ் ஓன் ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி. நாம வந்து எங்கிருந்து வந்தோம் அதுதான் வந்து எல்லாருக்குமே வந்து என்ன சொல்றது, பிரச்சனைகள்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து போதுமான அறிவு இல்லை. நாம எதற்காக, நாம யாரு, நம்ம வந்து இந்த ஜடபூமியோட ஐடென்டிட்டி தான் வந்து வச்சிருக்கோம். ஜடபூமியில நாம என்ன, அந்த ஐடென்டிட்டி தான் நம்ம வச்சுட்டு இருக்க முடியும். ஆன்மீக உலகத்தோட ஐடென்டிட்டியே நம்ம வந்து இருக்குல்ல, அதுதான் வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஸோ ப்ரொவைஸ் அவித்யா இஸ் அ மிஸ்கன்செப்ஷன்ஸ் ஆஃப் ஒன்ஸ் ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி ப்ரொவைஸ் அ ஃபவுண்டேஷன் ஃபார். ஸோ அவித்யா இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும், அகங்காரம் வரும். இதுதான் வந்து ஃபவுண்டேஷன் கொடுக்குறது. அவித்யா எதுக்கு ஃபவுண்டேஷன் கொடுக்கறது அப்படின்னா அகங்காரத்துக்கு ஃபவுண்டேஷன். அது இல்லைன்னா அது அகங்காரம் தான் வந்து இது ஃபால்ஸ் ஈகோ அப்படின்னு. அது வந்து நம்மளுடைய இதயத்துக்கு வந்து டிசீஸ் கொடுக்குறது, அதாவது வியாதியை வந்து கொடுக்குது. இந்த ரியல் டிசீஸ் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய இதயத்தில் தான் வந்து உண்மையான நோய் வந்து எங்க இருக்கு அப்படின்னா இதயத்தில் தான் இருக்கு. அந்த இதயத்துல இருக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி நம்ம வந்து மேல தூக்கினோம்னு வச்சுக்கோங்க, இந்த அவித்யா எல்லாமே வந்து கீழே போயிடும். நாம வந்து பக்தியில வந்து மேல வரலாம் அப்படின்ட்டு வந்து எப்படி நம்ம வந்து இந்த சஃபரிங்ல இருந்து நான் எப்படி வந்து இந்த சஃபரிங்ல இருந்து வருது வெளியில, இந்த கஷ்டங்கள்ல இருந்து நான் எப்படி வெளியில வருது அப்படின்ட்டு வந்து கேட்டாங்க அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும், நம்மளுடைய மனதை வந்து தூய்மைப்படுத்தணும். இப்படிதான் நம்ம வந்து நம்ம கான்சியஸ்னஸ், அதாவது நம்ம நினைவுகள் நம்ம தூய்மையை வச்சிருந்தாலும் இப்ப however if consciousness is cleansed a person cannot be harmed by material disease. So if the mind is cleansed, however if consciousness is cleansed, அதாவது நம்மளுடைய மனம் அதுல இருக்கக்கூடிய உணர்வுகளை நம்ம வந்து கிளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவனால எந்த ஒரு ஜட நோயிலையும் வந்து மாட்டிக்க முடியாது அப்படின்ட்டு இங்க வந்து. ஸோ அப்ப நம்ம முக்கியமா என்ன தேவை அப்படின்னா நம்மளுடைய மனசை வந்து எப்பவுமே வந்து தூய்மையா வச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே சமதர்ஷன பண்டிதக அப்படின்னு சொல்லிட்டு 4வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து சொல்லுவோம். ஒருவன் வந்து கல்வி கற்றாச்சு அப்படின்னாலே அவன் எல்லாருமே வந்து ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டும் அப்படின்றதுதான் எண்ணம். நம்ம என்ன பண்றோம், கல்வி கத்துட்டு அப்புறம் தான் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் எல்லாம் வந்து கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கல்வி அறிவு ஜாஸ்தி கிடையாது நிறைய பேருக்கு. அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரிதான் வந்து பார்ப்பாங்க. அதனால நம்ம வந்து நம்மளுடைய அந்த மைண்டை வந்து நம்மளுடைய மனசை வந்து தூய்மைப்படுத்தணும். மனசை வந்து தூய்மைப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து காமால கண்ணோடு தான் நம்ம வந்து பாக்குறோம் சொல்லுவோம். அதாவது அவன் ஏதாவது இருக்குமோ இந்த நம்மள வந்து அப்ரோச் பண்றானே, ஏதாவது உள்குத்த ஏதாவது உள்ள ஏதாவது நினைச்சுன்னு நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்கானோ, ஏதோ நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அசம்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து நிறைய வந்து அந்த இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணும். அப்ப நம்ம இந்த ஜடபூமியோட நோயில வந்து பாதிக்கப்படும். Cleanse the mind and heart from all misconceptions. One should take this chance. எப்படி நம்மளுடைய கஷ்டங்களை எப்படி நிவர்த்தி பண்றது, நம்ம அன்றாடம் நடக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்னா நம்மளுடைய மனமும் தூய்மை அடைய வேண்டும், நம்மளுடைய இதயம் வந்து தூய்மை அடைஞ்சு எல்லா வித களங்கங்கள்ல இருந்து நம்மளுக்கு போக்கணும் அப்படின்னா நம்ம இந்த சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான் நம்மளுக்கு சிறந்த தீர்வு அப்படின்ட்டே வந்து. திஸ் இஸ் போத் ஈஸி அண்ட் பெனிஃபிஷியல். போத் ஈஸி அப்படின்னா இது வந்து எளிதா நம்ம வந்து போய் காசு கொடுத்து வாங்கி பண்ணணும்ன்றது எதுவுமே கிடையாது. வீடு வாங்கி வச்சுன்னு நம்ம வந்து ஜபம் வந்து பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபெய்த் இருக்காது, நம்பிக்கை வந்து இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியா இருக்க மாதிரி. முதல்ல 2 மாலை பண்றதுக்குள்ள இன்னைக்கு பொழுது ஐயோ 2 மாலை பண்ணணும் இன்னைக்கு பொழுதே போயிடுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அப்படி இருந்தவங்க நம்ம 16 ரவுண்டு வந்து காலையிலேயே நான் முடிச்சிடுறேங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இதுதான் வந்து இந்த சாண்டிங்கோட மகிமை அப்படின்ட்டே வந்து சொல்லுவோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா இட் இஸ் ஈஸி, அது வந்து பண்ணக்கூடியது சுலபம். நம்மள நன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 மடங்கு அப்படின்றது. அப்படியா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
பெரும்பாலும் மத்தவங்களோட அதாவது அனாவசியமான பேச்சுக்கு இடமே இல்லாம போயிடுது மாதாஜி. அதனால வந்து இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குல்ல, ஃபிரிக்ஷன்ஸ், இந்த இதெல்லாம் அதெல்லாம் இப்ப இருக்கிறதே இல்லை. சொல்லுங்க. ஆரம்பத்துல முதல்ல அந்த ஜபம் முடிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துலதான் நம்ம முடிப்போம். ஆனா அதை பண்ண பண்ண அந்த ஒரு மந்திரம் தப்பா போனா கூட ஐயோ நம்ம தப்பு பண்ணிடுமேன்னு சொல்லிட்டு நம்மள நாமளே திருத்தி கவனமா உச்சரிக்கிறதுக்கு நம்ம அது தூண்டல் படுறது. நம்ம அடுத்தது நம்ம தப்பு பண்ண மாட்டோம், இந்த கவனமா தான் உச்சரிப்போம். அது என்னோட இதுல எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உணர்ந்தேன். ஓகே, வெரி குட். வேற யாருக்கு? இது பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். இல்ல, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும் மாதாஜி. நம்மளுக்கு வேற யாருமே தேவையில்ல, கடவுள் மட்டும் போதும்ன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அது வாஸ்தவம் மாதாஜி. யார் வேணா எது வேணா சொல்லட்டும், பின்னாடி நமக்கு அவர் இருந்துட்டு எல்லாம் நம்மளை புஷ் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு இது மட்டும் என்ன சொல்றது, தைரியம். அது அசட்டு தைரியம் எல்லாம் வந்து சொல்லக்கூடாது. தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸ், he will always support us அப்படிங்கிற ஒரு இது வந்துருது. அவர் தப்பு பண்ண விடாம கரெக்டா கைட் பண்ணுவாரு. நம்ம பண்றது வந்துட்டு பெரும் சரியாகவே இருக்கும், எதன்னு பண்ணா குட்டி கரெக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிற இதுவும் இருக்கு. அநேகமா தப்பு பண்றதுக்கும் விட மாட்டாங்க, தாட்டே வராது. பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். we have to finish the நீங்க வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. நான் இந்த ஞாபகம் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி எனக்கு வந்து எனக்கு வந்து நான் அதுலயே கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஒரு 1/2 hour பண்ணலான்னு எக்ஸாம்பிளா இருந்ததுனா கூட அதுலதான் இருப்பாங்க, வேற எதுலயுமே எனக்கு இது பண்ண மாட்டேன். மாதாஜி, நான் என்ன ஞாபகம் பண்ணேன், எனக்கு இந்த ரியலைசேஷன் வந்தது. இப்ப மாதாஜி இவங்க பிரபுஜி எல்லாம் வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன ரியலைசேஷன் வந்ததுன்னு. நான் இது பண்றது வந்து 4:30க்கு இதுல இருந்து பண்ணுவேன். பண்ணும்போது எனக்கு வந்து அந்த இதையும் பார்த்துட்டு பண்ணிட்டே இருக்கிறதுனால எனக்கு எந்த சிதறதுக்கு சான்சஸ் இல்லை. எனக்கு 5:30 முடிய நான் அண்டர் ப்ரேயர்லயே இருப்பேன். அதனால அந்த இதை சொல்லிகிட்டே பண்ணுவேன். சொல்லிகிட்டே பண்றதுனால எனக்கு எந்த விதமான சிதறலும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அந்த அதாவது அந்த கிருஷ்ணர் வந்து என்னோட இதுலயே இருக்கிற மாதிரி தோணும் எனக்கு. வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே இந்த 3 ஸ்டேஜ நம்ம வந்து போய் தான், யாருமே வந்து இந்த 3 ஸ்டேஜ்ல நான் இல்ல, நான் இந்த 4 ஸ்டேஜ் நான் இல்ல அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. ஆரம்பத்துல வந்து நாம அபராதம், அதாவது அபராதங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ். அதாவது நம்ம வந்து மந்திரங்கள் வந்து சொல்லிட்டே இருப்போம், நான் வாய் மொத்தம் சொல்லிட்டே இருப்போம், நம்ம எண்ணங்கள் வந்து வேற எங்கேயா போயிட்டு இருக்கும். நம்ம வந்து உடனே நம்ம என்ன நானும் இது மந்திரம் சொல்றேன், ஆனா இப்படி இருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல விட்டுற இருக்க மாதிரி இருக்கு, இந்த இடத்துல ஏதோ கிராக் விட்ட மாதிரி இருக்கு, அந்த இவனை கூப்பிடணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து அதுதான் ஒஃபென்சிவ் ஸ்டேஜ்ன்னு சொல்லுவோம், அபராதங்கள் வரக்கூடிய ஸ்டேஜ். அதெல்லாம் தோணிருக்கா இல்லையா? எனக்கும் தோணிது, எனக்கு தோணிது வரும். அதுதான் வந்து போயிட்டு பழகி பரப்புதான் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வரும். முதல்ல அப்படியே அலப்பாயிருந்தாங்க. ஒண்ணு தர்ஷன் பண்ணும்போது சொல்லுவேன், 2வது வாக்கிங் பண்ணும்போது சொல்லுவேன். அதனால எனக்கு வந்து வேற எதுலயும் இது பண்ண மாட்டேன். அடுத்தது வந்து உதயமாற ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நாம ஜெபம் பண்றோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல வந்து வரும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒஃபென்சஸ், அதாவது நம்ம மைண்டை வந்து கிளியரா வச்சுப்போம். நம்ம வந்து அபராதங்கள் வந்து கம்மியா பண்ண மாட்டோம்னு கிடையாது, அபராதங்கள் இருக்கும், ஆனா கம்மியா பண்ணும். பிரபுபாதர் என்ன சொல்றாரு, நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்து பண்ணணும், உட்கார்ந்த பொசிஷன் கூட நம்ம வந்து என்ன அப்படின்னா அந்த ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட இருக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து எந்த இடத்துலயும் நம்ம எங்கேயுமே எந்த இடத்துலயுமே நம்ம வந்து பார்க்க கூடாது. இது இல்லை, கண்ணை மூடிட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து சொல்லணும். இதான் வந்து கனெக்ஷன் பிட்வீன் யூ அண்ட் காட்ன்ற மாதிரி இது. அடுத்தது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்ததுல வந்து நம்ம வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து ஒளி கிரணங்கள், நம்மளுக்கு வந்து சன் ரேஸ் வந்து வர ஆரம்பிக்கும். கிரணங்கள் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ரியலைசேஷன் வரும், ஆஹா நம்மளுக்கு இதனால நம்ம இப்படி பண்ணின்றதுமே அது தப்பு, சோ இப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் வந்து நம்மளுக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம
சுத்தமா நாம வந்து சொல்லணும். சுத்தமா அப்படின்னா எந்த ஒரு பழுக்கும் அப்பழுக்கும் இல்லாம ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம நம்ம பண்ணக்கூடிய ஸ்டேஜ் தான் பியூர் ஸ்டேஜ். அதுதான் வந்து சுத்த நாமா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சுத்த நாமா சொல்லும் போது நம்மளுடைய நிலைகள் எங்க இருக்கும் அப்படின்னா, அதே சூரியன் அப்படியே முழுமையா நம்ம வந்து பார்க்கக்கூடிய நிலையில இருக்கு. இதுதான் வந்து 3 ஸ்டேஜ் ஆஃப் இது சொல்றோம். சாண்டிங்ல வந்து இந்த 3 ஸ்டேஜை வந்து நம்ம வந்து கடந்தோம். 3 ஸ்டேஜ், இந்த 2 ஸ்டேஜை கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 3வது ஸ்டேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து வரும். அதுக்கு வந்து ஸ்ரத்தா வந்து வேண்டும். ஸ்ரத்தா தான் ரொம்ப ஃபெய்த், அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போது யார் நம்மள வந்து குறுக்கிடுறதுக்கு யார் வந்து டார்கெட் பண்ணுவாங்க நம்மள, இப்படி எப்படியாவது இவன் சாண்டிங் பண்றான், எப்படியாவது நான் சில தாட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றது மாயை தான் வந்து மாயை வந்து டிஸ்டர்ப். அதுதான் வந்து சொன்னாங்க. பிகாஸ் இட் இஸ் அவர் மோஸ்ட் பொட்டன்ட் வெப்பன் அகெயின்ஸ்ட். மாயா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லையே இவனை வந்து சும்மா விடக்கூடாது, நம்ம இவனை ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மருதி வந்து வரும் நம்மளுக்கு. என்ன மருதி அப்படின்னா கிருஷ்ணரை பத்தியான. ஏன்னா கிருஷ்ணர்கிட்ட முன்னாடியே வந்து மாயை வந்து, என்ன நீ, நான் உன்னோட சிஸ்டர் தானே, நான் வந்துட்டேன், நான் எனக்கு என்ன வேலை அப்படின்னா, நான் எப்பெல்லாம் என்ன மறக்கிறாளோ அப்ப வந்து நீ பிடிச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது எப்ப பிடிச்சுப்பா அப்படின்னு எல்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு தெரியாது. எப்பெல்லாம் என்னோட பக்தர்கள் வந்து என்னை மறைக்கின்றார்களோ அப்ப நீ வந்து உன்னோட விளையாட்டை வந்து பாத்துக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதனாலதான் யாருமே அதுல விதிவிலக்கு இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றேன். யாருமே அதுல விதிவிலக்கு கிடையாது. துர்வாசர் ஆகட்டும், நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா, இதுல எவ்வளவு கோவம் வருது அவருக்கு. அம்பரீஷ் மகாராஜ் வந்து இது சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கோவம் வருது, ஏன் வந்துட்டேன். பிகாஸ் இட் இஸ் அவர் மோஸ்ட் பொட்டன்ட், அதாவது ரொம்ப ஒரு சிறப்பான ஆயுதம் யாரு அப்படின்னா மாயை தான். டு டேக் டு த டிகிரி யூ அலோவ் ஹர் டு டிஸ்ட்ராக்ட் யூ ஃப்ரம் சாண்டிங் வெல், யூ பிகம் மேலியபிள் டு ஹர். அதாவது நீங்க வளைஞ்சு கொடுத்துருவீங்க. என்ன அப்படின்னா அவங்கள வந்து எப்படியாவது நிறைய எண்ணங்களை வந்து கொண்டு கொடுக்கும்போது நம்ம வந்து அதை வளைஞ்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், ஃபுல் ராஜ்யம் வந்து மாயையோடு தான் இருக்கும். அதுதான் வந்து சொல்றேன். ஒஃபென்சஸ் ஆஃப் தி ஹோலி நேம், இதுதான் வந்து 10 ஒஃபென்சஸ் வந்து இருக்கு. இந்த ஒஃபென்சஸ் வந்து என்னென்ன அப்படின்றது நம்ம வந்து படிக்கிற யாராவது உங்க புக்ல கூட இருக்கு, புக்ல இருக்கு பாருங்க. படிக்கவா மாதாஜி? இதே படிக்கவா? ஸ்லைடே படிக்கவா? இதே கூட படிங்க. Offenses to the holy name, to blaspheme the devotee who have dedicated their lives for propagating the holy name of the Lord, to consider the names of the demigods like Lord Shiva or Lord Brahma to be equal to or independent of the name of the Lord Vishnu. 3. To disobey the orders of the spiritual master. 4. The blasphemy in the Vedic scripture or scriptures in pursuance to the Vedic version. 5. To consider the glories of chanting Hare Krishna to be an imagination. So இங்க வந்து என்ன அப்படின்னா, முதல்ல வந்து என்ன அப்படின்னா, யார் வந்து இந்த நாம மந்திரம், அதாவது மகா மந்திரத்தை வந்து அதற்காக வந்து உயிரை கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்களா, அவங்களுக்கு வந்து அபராதம் விளைவிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வந்து சரியா சாண்டிங் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அபராதம் வந்து விளைவிக்கிறாங்க சொல்றோம் இல்லையா. இப்ப நேத்து கூட ராம் மந்திர் வந்து இது கும்பாபிஷேகம் ஆன போது, பிராண பிரதிஷ்டை ஆன போது நம்ம வந்து அந்த உரிய மரியாதை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். யாராவது அந்த இதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா உடனே நம்ம போகணும். என்னை கூப்பிடல, உன்னை கூப்பிடல அப்படின்றதுலாம் இருக்கும். நாம வந்து பகவானுக்காக நம்ம போகணும். ஏன் அப்படின்னா இந்த கோவில் வரத்துக்காக எத்தனை பேர் உயிர் தியாகங்கள் வந்து பண்ணாங்க, அவங்கள வந்து ஒஃபண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் இங்க வந்து யார் வந்து ஹோலி நேம் பண்ணாங்க, சைத்தன்யரை வந்து அவமானப்படுத்துற மாதிரி நம்ம சரியா வந்து பண்ணல. அடுத்தது வந்து டு கன்சிடர் த நேம்ஸ் ஆஃப் டெமிகாட்ஸ் லைக் லார்ட் சிவா அவர் லார்ட் பிரம்மா டு பி ஈக்குவல். ஸோ நம்ம வந்து பகவானோட, நம்ம கிருஷ்ணரோட எல்லாருமே ஈக்குவல் அப்படின்றது நம்ம வச்சிருக்க கூடாது அப்படின்ட்டே வந்துச்சு.
அடுத்தது வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை வந்து அவர் சொன்ன கீழ்ப்படிதல் வந்து இல்ல. கிருஷ்ண ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்றாரு, நீ உன்னோட இந்த ஹோலி நேமை வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறீங்க. நம்ம சரியா உச்சரிக்கல அப்படின்னா அது வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு செய்யக்கூடிய ஒரு அவமரியாதை அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து டு பிளாஸ்பமி தி வேதிக்ஸ், வேதத்திலேயே அப்படிதான் வந்து சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா பகவானோட நாமம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதை நம்ம சரியா உச்சரிக்கல அப்படின்னா வேதத்தை வந்து அவமானப்படுத்துற மாதிரி. அடுத்தது வந்து நம்ம வந்து யாராவது சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒண்ணு அதை பத்தி நாலேஜ் இல்லைன்னு நம்ம வந்து பேசக்கூடாது. நாலேஜ் இருக்காமாவது நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, அபராதங்கள் நம்ம பேர்ல வந்து வரும். அது எப்படி அப்படின்னா, நீங்க வந்து நம்ம சாண்டிங் பண்றது ஒரு இமேஜினேஷன். நீங்களா இமேஜின் பண்ணிக்கோங்க, நான் சாண்டிங் பண்றேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து டு கிவ் சம் to give some interpretation to the holy name of the Lord, to commit sinful activities on the strength of the holy name, to consider the chanting of Hare Krishna as one of the auspicious ritualistic activities which are offered to the offered in the Vedas as fruitive activities, karma kanda. 9. To instruct a faithless person about the glories of the holy name. 10. To not to have complete faith in the chanting of the holy name and to maintain material attachments even after understanding so many instructions on this matter. It is also an offense to be inattentive while chanting. இங்க வந்து 6வதுல என்ன சொல்றாங்க, இன்டர்பிரேஷன்ஸ் ஆஃப் தி ஹோலி நேம் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஹோலி நேம், அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. அது வந்து நாமளாவே ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க கூடாது. அந்த நோக்கம் என்ன, சைத்தன்யர் வந்து இதுக்கு சொன்னதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த 8 8 8 மற்றும் 16 அது வந்து அந்த அக்ஷரங்கள் வந்து அதுக்கு வந்து மீனிங். ஹரே அப்படின்னாலே எதை அழிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மளுடைய கர்வம் அது அத்தனையும் அழிக்கின்றது. கிருஷ்ணா அப்படின்றது யார்? கிருஷ்ணா அப்படின்னா அவர் தான் வந்து சுப்ரீம் என்ஜாயர் ஆஃப் இது ஹோல் யூனிவர்ஸோட ஓனர் அவர் தான் அப்படின்ட்டு வந்து ஹரே ராமா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஹரே ராமா அப்படின்றது நாமளா வந்து இன்டர்பிரட் பண்ணக்கூடாது. இங்க வந்து ராமா அப்படின்னா நம்மளோட ராமரை வந்து குறிக்கிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றது அப்படின்றது. இன்னொன்னு இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இது என்ன அப்படின்னா ராதா அண்ட் மாதவா, ஆரே என்மே, ராதா மாதவா அதுதான் வந்து குறிக்கிறது அப்படின்னு. நாமளா வந்து ஒரு அதுக்காக வந்து நாமளே ஒரு விளக்கம் வந்து ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த ஸ்ட்ரென்த் ஆஃப் தி ஹோலி நேம். அதாவது இந்த பகவானோட பெயரை வச்சுட்டு அநியாயம் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து நான் வந்து இந்த நாம ஜபம் பண்ணினேன் அப்படின்னா எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுதான் வந்து மெட்டீரியல். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் இது பண்ணா எனக்கு இது கிடைக்கும், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அது அந்த நினைப்பு வந்து இருக்கக்கூடாது. கர்மகாண்டா மூட்ல எதுவுமே வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சொல்றேன். அடுத்தது வந்து யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, பகவான் பேர்ல நம்பிக்கை கிடையாது, நாமத்து பேர்லயும் வந்து நம்பிக்கை கிடையாது. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட வந்து பகவானுடைய நாமத்தையோட என்ன அற்புதங்கள்லாம் நம்ம வந்து சொல்றது வந்து அது வந்து என்ன அப்படின்னா அதுவும் வந்து அபராதம் விளைவிக்கிறாங்க. அவன் என்ன சொல்லலாம், பின்னாடி வந்து நம்மள வந்து பைத்தியம் வந்து சொல்லிட்டு இருப்பான். அது வந்து அபராதம் தான். அதுதான் வந்து சொல்றாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நாம பண்ணதுதான் தப்பு. என்ன அப்படின்னா அவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தெரிஞ்சு போயிடுது, ஆனா நான் யாருக்காக ஒரு நாளைக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக நம்ம சொன்னோம், அது வந்து தப்பு அப்படின்றது சொல்றோம். நாட் டு ஹேவ் கம்ப்ளீட் ஃபெய்த் இந்த சாண்டிங் ஆஃப் தி ஹோலி நேம் டு மெயின்டைன். நம்மளுக்கு வந்து அதான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நான் வந்து ஹோலி நேம் சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு இதெல்லாம் அட்டாச்மெண்ட், அங்க ஓட்டை இருக்கு, இங்கே வந்து இந்த ஒட்டடை இருக்கு, இதை அடிச்சு மிச்சம் அடிக்கணும், அப்புறம் வந்து எனக்கு சில மைண்ட்ல இதெல்லாம் வரும், அதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அபராதங்களை வந்து. அதுதான் வந்து இன்அட்டென்டிவ் சாண்டிங், அதாவது நம்ம கவனக்குறைவாக ஜபத்தை வந்து பண்ணக்கூடாது அப்படின்றது. 9 விதமான பக்தி வந்து இது நம்ம வந்து பார்த்தோம் ஏற்கனவே.
ஸ்ரத்தா, நம்மளோட முதல்ல வந்து நம்பிக்கை வரணும், ஸ்ரத்தா வந்து வரணும். அதுக்கு அடுத்ததுதான் வந்து சாது சங்கம். சாது சங்கம்ன்றது அசோசியேஷன். யாரோட அசோசியேஷன்? சாதுக்களோட அசோசியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு. அதாவது கோவிலுக்கு போகணும், அங்க வந்து பியூர் டிவோட்டிஸ் இருப்பாங்க, அவங்களோட நம்ம வந்து அசோசியேட். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பஜனை கிரியா. பஜனை கிரியா அப்படின்றது வந்து நம்ம வந்து அங்க போய் கோவில்ல வந்து என்னெல்லாம் வந்து ப்ராக்டிசஸ் இருக்கும், டிவோஷனல் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்வீசஸ் இருக்குல்ல, அதுதான் வந்து பஜனை கிரியா. அங்க வந்து போய் ஆரத்தி பார்க்கறது. அதுக்கு அடுத்தது வந்து அந்த சாண்டிங் வந்து பண்றது. அதுக்கப்புறம் வந்து போய் பிரசாதம் சாப்பிடுறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பஜனை கிரியா. கீர்த்தன் பாடுறது, இது எல்லாமே பஜனை கிரியா. அடுத்தது வந்து அனர்த்தி நிவர்த்தி. அனர்த்த நிவர்த்தி அப்படின்னாலே என்ன அப்படின்னா, நம்மளுடைய தேவையில்லாத தேவையில்லாத வந்து என்ன சொல்றது, அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட்னா பற்றுதலை வந்து வைக்கக்கூடாது. அந்த பற்றுதலை என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வரும். நம்ம வந்து இதெல்லாம் தான் வந்து அந்த தானாவே வந்து நம்மளுக்கு வந்து அந்த நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாம வந்து அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட இருந்து வந்து டிட்டாச்சா வந்து பண்ண வைக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது வந்து இதெல்லாம் நானும் வந்து ரொம்ப சீரியஸா பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்தது வந்து நிஷ்டா. நிஷ்டான்றதுதான் வந்து ஒரு ஸ்டடியா இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஸ்டடியா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டடினஸ் வந்து நேர் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாம நான் வந்து என்னோட பாதையில எதுவுமே வந்து குறுக்கிடாம நானும் பகவான் தான் அந்த அந்த பாதையில போகக்கூடியவங்க, தங்கு தடை எதுவுமே இல்லாதவர்கள் அப்படின்ட்டு வந்து. இது வந்து ருச்சி. ருச்சின்றது என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து தெரியணும். என்ன டேஸ்ட் அப்படின்னா அந்த கோவில் போகணும், அந்த கோவில் போல அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து ருச்சி. அடுத்தது வந்து ஆசக்தி. ஆசக்தின்றது எதுல அப்படின்னா கிருஷ்ணர்கிட்ட நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். இந்த அட்டாச்மெண்ட் ஜடபூமியோட அட்டாச்மெண்ட் விட்டாச்சு அப்படின்னா கிருஷ்ணருடைய அட்டாச்மெண்ட் வந்து வச்சுக்கணும், அவரோட அட்டாச்மெண்ட் வந்து வச்சுக்கணும். அதுதான் வந்து கிருஷ்ணா கண்ட்ரிஸோட செயலே அப்படின்றது சொல்றேன். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து பண்ணும்போது அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு பாவம் வரும். என்ன அப்படின்னா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, நமக்கு வந்து என்ன நடக்கிறது எது நடக்கிறதுனே தெரியல, நானும் கிருஷ்ணர் தான் அப்படின்னு இருக்க மாதிரி எனக்கு வந்து சாண்டிங் பண்ணும்போது இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாவம் வந்து வருது. பாவம் வந்து நிலைக்கும் போதுதான் நம்மளே அறியாம நம்ம வந்து டான்ஸ் ஆடுவோம். இதுதான் வந்து என்ன அப்படின்னா பிரேம பக்தி, பியூர் லவ் ஃபார் காட். சில பேர் வெளியில இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரொம்ப ஆக்ட் பண்றான்ப்பா அப்படின்ட்டு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஆக்டிங்ன்றது வெளியில இருக்கவங்களுக்கு அது ஆக்டிங்கா தோணும். ஆனா யார் வந்து அந்த நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பியூர் டிவோஷன்ஸ். இதுதான் வந்து 9 விதமான பக்தி ஒரு டிவோட்டி கிட்ட இருக்கணும் அப்படின்ட்டு. So what is the meaning of Jivere Swarupa Haye Krishnare Nityadhasa அப்படின்றது சொல்லுங்க. கிருஷ்ணருடைய பக்தர்கள் நம்ம எல்லாருமே வந்து ஜீவேரே ஸ்வரூபா அப்படின்னா நம்ம கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்து தோணும் ஹே கிருஷ்ணரே நித்யதாசா, நம்ம எல்லாருமே வந்து கிருஷ்ணருடைய சர்வெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நித்யதாசா, தாசானாலே சர்வெண்ட். ஏன் அடுத்தது வந்து துராசியா. துராசியானா டிஃபைன் துராசியா, தேவையில்லாத ஆசைகள். ஆமா, அனர்த்த நிவர்த்தி சொல்றாங்க. அட்டாச்மெண்ட் எல்லாம் நம்ம கிட்ட வந்து நிவர்த்தி ஆயிட்டு வரும். அதுதான் வந்து துரஸ்யா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ எனி 3 ஸ்டேஜஸ் யாராவது சொல்லுங்க மாதாஜி தவிர. 3 ஸ்டேஜ் நம்ம வந்து நிறைய ஸ்டேஜ் இந்த இது பண்ணும்போது ஹோலி சாண்டிங்ல பண்ணும்போது 3 ஸ்டேஜ் நம்ம வந்து கடந்து வருவோம். என்னென்ன ஸ்டேஜ் வந்து ஸ்லைடு காமிக்கட்டுமா திருப்பியும்? ஸ்டேஜ் முதல்ல நம்ம எதுல இருப்போம்? டார்க்னஸ், இருள், இக்னரன்ஸ், அறியாமையில இருப்போம் எல்லாருமே. அறியாமை தான் டார்க்னஸ். அந்த சமயத்துல என்ன பண்ணுவோம்? ஏன்னா சொல்றாங்க, நான் இப்ப பகவத்கீதா கிளாஸ் வர ஃபர்ஸ்ட் டே இது 18 days கிளாஸ் வர படிச்சுட்டு இருக்கேன். அவங்க வந்து சொல்றாங்க நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது அறியாமையில ஏதோ சொல்றாங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்றது அப்படின்ற மாதிரி அஃபென்சிவ் ஸ்டேஜ். அதுதான் வந்து நாம அபராத ஸ்டேஜ். அடுத்தது வந்து நாம ஆபாஷ, ஆபாஷா அப்படின்றது வெளிச்சம் வருது,
உதயம் கொஞ்சம் கொஞ்சமா உதயம் வந்து வர ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், அது உதயம் நம்ம கிட்ட வந்த உடனே நம்மளுடைய நாமங்கள் சொல்லக்கூடிய நிலை எப்படி இருக்கும், சுத்த நாமாவா சுத்த நாமாவா ஆகும் அப்படின்னு. சோ ஒண்ணு வந்து நாம அபரதா, இன்னொன்னு வந்து நாம பாஷா, அடுத்தது வந்து சுத்தன். இது மூணுதான் வந்து 3 stages ஆஃப் சாண்டிங் அப்படின்ட்டு வந்து. At what stage can Maya not disturb a devotee? எந்த ஸ்டேஜ்ல வந்து மாயா டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்? சுத்த பக்தியில. இதான் என்ன ஸ்டேஜ் அது, என்ன சொல்றது? சுத்த பக்தி, பாவா, பிரேமா பிரேமா பிரேம பாவா, பியூர் லவ் ஃபார் காட். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அசக்தின்றது அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட் எதோட அட்டாச்மெண்ட்? கிருஷ்ணரோட. கிருஷ்ணரோட அட்டாச்மெண்ட். அந்த ஆசக்தின்றதுல கிருஷ்ணர்கிட்ட அட்டாச்மெண்ட் வந்துருது அப்படின்னா அந்த மாயா வந்து வரமாட்டேன். அது வரைக்கும் வந்து மாயா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான். டேஸ்டும் சரி, டேஸ்ட்ல வரும்போதும் சரி, ஆசக்தியில வரும்போது தான் நம்ம இன்னும் நம்மளையும் வந்து கிருஷ்ணருடைய என்ன வந்து எத்தனையோ ஒண்ணும் பண்ண முடியாது, நானும் கிருஷ்ணர் தான், அவர் பார்த்து பாரு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நம்மளுக்கு வந்து மாயை வந்து நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இதோட நம்ம கிளாஸ் முடிச்சுக்கலாமா, இல்ல 8வது பண்ணணுமா? இன்னைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாமா? 8வது நாளைக்கு பாத்துக்கலாம் மாதாஜி. நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. So வாஞ்ச கல்பதருபஷ கிருபா சிந்தப்யேவ ச பதித்னாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சிவரஞ்சனி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி எல்லாம் வந்து எவ்ரி சாட்டர்டே 6 மணிக்கு வந்து மாதாஜி வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் எடுக்கிறாங்க. அதுல வந்து உங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க. இந்த வாட்டி கண்டிப்பா வந்து சொன்னாங்க. இப்பதான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 6 மணிக்கு சனிக்கிழமை அன்னைக்கு. நான் வந்து உங்களோட இதுல வந்து போடுறேன், குரூப்ல வந்து. கஷ்டம் மாதாஜி, 6 மணிக்கு டெம்பிள் வந்துட்டு இது டிவோட்டிஸ்ல வர ஆரம்பிச்சுடா. எனக்கு வந்து இது ஆயிடும். ஓகே ஓகே. நான் டெம்பிள் இருக்கிறதால எனக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ஓகே ஓகே. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்புறம் வர ஆரம்பிச்சுடா கண்டினியூஸா. ஓகே ஓகே ஓகே. நீங்க அது யூடியூப் பாருங்க. நீங்க பாக்குறேன் மாதாஜி. யூடியூப்